Audio Jungle. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 18 மகி கிச்சன். நாம் இன்றைக்கி மகி கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா, நல்ல கிரிப்ஸியான நம்ம இன்றைக்கி ஒரு கமர்கட் தாங்க பார்க்க போகிறோம். அதை இன்றைக்கி எப்படி செய்யப்போன்ற பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கமர்கட்லாம் நம்ம அந்தளவுக்கு எங்கேயும் பார்த்து கிடைக்கிறது கிடையாது. அப்போல்லாம் 80-90 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கிற காலத்தில் ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவோம். இதெல்லாம் கமர்கட், ஆர மிட்டாய், ஜவ்வு மிட்டாய், இப்போ நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் பொரி உருண்டை, இதெல்லாம் அப்போ அந்த காலத்தில் நான் வாங்கி சாப்பிட்ற ஐட்டங்க. இப்போ பார்த்தோன்னா பொட்டி கடையே கிடையாது. நம்ம எங்கன்னா தேடி பிடிச்சி தான் பொட்டி கடை கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா இது நமக்கு இப்போது பாக்கெட்டில் கிடைக்கிது. அதனால நம்ம இப்பயும் வாங்கி சாப்பிட்லாம். இது எப்போவுமே நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதுக்காக நான் இப்போ கமர்கட் செஞ்சுருக்கேன். இதை நாம் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறத பார்க்கலாம். என்ன பொருள் சேர்க்க போகிறதும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கமர்கட் செய்கிறதுக்காக ஒரு தேங்காய் எடுத்துருக்குங்க. ஒரு தேங்காய் உடைச்சி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பில். அதுக்கு ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதே கப்பில் வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு தேங்காய் துருவிந்த நம்ம இப்போது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேன். இப்போ கடாய் நல்லா காஞ்சிருக்கு. நான் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம துருவின தேங்காய் இது லைட்டாக இப்போது வறுத்து எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நான் தேங்காவை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஈரப்பசை நல்லா ட்ரை ஆகணும். இது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அந்த ஈரப்பதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. நல்லாவே உதிரி உதிரியாக ஆகிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இதை எடுத்து நம்ம வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம வெல்லம் எப்படி பாவு எடுக்கிறது பார்ப்போம் கமர்கட்டுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கிட்டேன். வெல்லம் பாவு எடுக்கிறதுக்காக இப்போ நாம் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளருக்கு மேலே தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் நம்ம வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னால் மண், கல் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொதித்து வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டிப்போம். ஏன்னா அதில் மண், ஜல்லி, டஸ்டெல்லாம் இருக்கும். அதை நம்ம கிளியராக எடுத்துட்டா நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்துட்டோம். இப்போ நம்ம வேறு கடாய் வச்சுக்கலாம். வடிகட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் வேறு கடாயில் மாற்றிக்கலாம். எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு பாருங்கள். அது நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் கடாய் வச்சுட்டேன். வேறு கடாயில் வடிகட்டி எடுத்து நான் வெல்லத்தை ஊற்றியாச்சு. இப்போ பாவுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை அதிரசம் செய்கிறேன் பாருங்கள். அதுக்கும் மேலே ஒரு மிட்டாய் பாகு வரணும். நம்ம தான் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இப்போ ஒரு 2 ஏலக்காய் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஸ்லோவில் வச்சுட்டேன், ரெடி ஆகட்டும். நான் 3 ஏலக்காய் எடுத்துருக்கேன். அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காவை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாகு நம் ஒரு பவுலில் தண்ணியில் கொஞ்சம் விட்டு பார்க்கலாம் பதம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு பவுலில் தண்ணி எடுத்துருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் அந்த அதிரசத்துக்கு எடுக்கிற பாகுக்கு மேலே வர பதம். இவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், எடுக்கவே வரல. இதில் நம்ம இப்போது தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனை செமையாக இருக்குங்க. அது தேங்காயும் அந்த வெல்லமும் கலந்து
அந்த ஸ்மெல்லு வந்துட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. அப்புறம் அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா வந்துட்டு சுருண்டி வரணும். சுருண்டி வந்தால் தான் பாகு கரெக்டாக இருக்குது. இந்த வெல்லமும் அந்த தேங்காயும் சுருண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கமர்கட் ஸ்டேஜ் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கமர்கட்டு உருண்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் ஒரு தட்டில் வந்துட்டு எண்ணெயை தடவி எடுத்துக்கிறேன். அப்போ தான் எடுத்து இதில் வந்து மாற்றி வச்சுக்க முடியும். நான் எண்ணெய் தடவி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் கமர்கட்டு. நெய் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் தட்டில் எடுத்துக்கிட்டேன். நல்லா எண்ணெய் தடவி வச்சுருந்தேன் என் தட்டில், அதில் மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். ஏன்னா உடனே கை வச்சு நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அப்படியே கொஞ்சம் தடவி விட்டோம்னா சூடு ஆறிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எண்ணெயோ இல்லை நெய்யோ வந்துட்டு தொட்டு வந்து உருண்டை பிடிக்கக்கூடாது. நம்ம தண்ணியை தொட்டு தான் கமர்கட்டு செய்யணும். அவ்வளோதான். நல்லா பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், அப்படி பிடிக்குது. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடுவோம். நான் கொஞ்சம் உள்ளங்கையில் தண்ணி தொட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இன்னும் ஆறலை. இருந்தாலும் கொஞ்சம் சூட்லேயே வச்சு நம்ம பிடிக்கலாம். இந்த பாருங்கள், கொஞ்சம் எடுத்துருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான். நம்ம பாவை கரெக்டான பதத்தில் எடுத்துட்டோம்னா கமர்கட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக ரெடி ஆகிடும். இப்போ நாம் வேறு ஒரு தட்டில் வந்துட்டு மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக வந்துட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துப்போம். சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறப்ப அது ஆறிடும். கொஞ்சம் சூட்டில் பிடிச்சாதான் உருண்டை வந்து கரெக்டாக வரும். சூடு தாங்கலை. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லா கமர்கட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துப்போம். இப்போ எல்லாமே எடுத்துக்கலாம். கமர்கட் பாருங்கள், அழகாக உருண்டை போட்டு எடுத்தோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். அந்த கிரிப்ஸி சத்தம் எப்படி கேட்குது. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். தட்டில் போட்டால் இந்த சத்தம் கேட்கணும். அப்படி இருந்தால் தான் கமர்கட்டு முழுமையாக நமக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி கமர்கட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவு எடுத்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்து உருண்டை பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அது ரொம்ப டைட்டாக இருந்து தட்டில் வந்து அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிச்சு. கொஞ்சமாக அந்த காற்று ஆறுனதுனால நீங்கள் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு ஒரு தவா வச்சுட்டு அந்த தவாக்கு மேலே தட்டு வச்சிங்கன்னா லைட்டாக சூடேறினா போதும். அதில் இருக்கிற ஒட்டிக்கிற அந்த கமர்கட்டெலாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ஒட்டி இந்த வெள்ளை பாவை வந்து நம்ம மறுபடியும் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கமர்கட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே நான் பிடிச்சிக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து இதுக்கு நல்லா முத்தின தேங்காவாக இருக்கணும். ரொம்ப முத்தியும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமாக இருக்க தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம கமர்கட்டு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அவ்வளோதான். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.